மாமா இன்னைக்கு எந்த ஊருக்கு போடுற? இன்னைக்கெல்லாம் எந்த ஊருக்கு கூட்டு போக முடியாது. உங்களெல்லாம் வச்சு வீடியோஸ் எடுக்கிறதுக்குள்ள நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேன் நானு. அதனால நம்ம இன்னைக்கு இங்கேயே ஒரு கேம் விளையாட போறோம். நான் கேம் கிரிக்கெட்டா? கிரிக்கெட்டா? கிரிக்கெட் பேட் சைஸ்க்குற நீ. கிரிக்கெட் பத்தி பேசுற? கிரிக்கெட்லாம் கிடையாது, வேற ஒரு கேம். நான் கேம் கேரம் போர்டு விளையாட போறோம். நான் கேரம் போர்டு சைஸ் கூட இல்லையே. பரவாயில்ல, நீ கேரம் போர்டு சைஸ் கூட இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன்? சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க. நானும் விளையாடுறேன். நல்லா பண்ணி போட்டீங்க காட்டு. சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?